நம்ம கார் இப்படி டோ பண்ணிட்டு போகிறதுக்கு காரணம் ஒருத்தர். அவர் யாருன்னா, மிஸ்டர் ராட், எலி. நம்ம வீட்டிலேருந்து வெளியே ஸ்டார்ட்டே ஆகல கார். நம்ம கிராங்க் ஆகுது. அப்புறம் ஆஃப் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஃபியூவல் வந்து பம்ப் ஒர்க் ஆகுறது தெரியுது, சவுண்டு கேட்குது. ஆனால் ஸ்டார்ட் ஆகலை. என்னன்னு பார்த்தா எலி அவர் வந்து கடிச்சிட்டாரு. முக்கியமான ஒயரை கடிச்சிட்டாரு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா, நம்ம வந்து மாருதிக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து ரோட் சைடு அசிஸ்டன்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க மாருதியிலேருந்து ஃபோன் பண்ணி டீலருக்கு கால் பண்ணி, டீலர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டோ ட்ரக் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், பழைய வண்டி தான், ஆனாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து இப்போ லிஃப்ட் பண்ணிடுவாங்க. லிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுக்கு மொத்தம் ஆன செலவு வந்து ₹1800, ₹1800 இந்த டோ ட்ரக்குக்கு. அப்புறம் வந்து ₹4800 ஆகும்னு சொன்னாங்க இந்த ஒயர்லாம் பேட்ச் பண்ண. கடைசியில் நம்மளுக்கு ₹3500 கிட்ட முடிஞ்சுது. இப்போ 2 வேலையை முடிச்சு இனி நம்ம கார் வந்து சேரும். பாய் கார்.